சின்ன குயில்கள் குடும்பத்தாருக்கு சித்ராவின் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு நாம உ, ஊ, ஏ மற்றும் ஏ எழுத்துக்கள்ல ஆரம்பிக்கிற பாடல்களை பாடலாம். ஹாவ் அ நைஸ் டே. ஏடு தந்தானடி தில்லையிலே அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே. ஏட்டிலும் மூவரை எழுத வைத்தான், அந்த பாட்டையும் அவனே பாட வைத்தான். நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான். நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான். அவன் நமக்கென்று உள்ளதை வழங்கிவிட்டான். நமக்கென்று உள்ளதை வழங்கிவிட்டான். ஏடு தந்தானடி தில்லையிலே. தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான், ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை. தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான், ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை. அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில், அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில் அவனின்றி எதுவுமே நடப்பதில்லை. அவனின்றி எதுவுமே நடப்பதில்லை. ஏடு தந்தானடி தில்லையிலே. அப்பரும் சுந்தரரும் சம்பந்தருமே, அப்பரும் சுந்தரரும் சம்பந்தருமே திரு அருளுடன் பாடிய தேவாரமே. அப்பரும் சுந்தரரும் சம்பந்தருமே திரு அருளுடன் பாடிய தேவாரமே. இப்புவியில் அனைவரும் அறிந்திடவே, இப்புவியில் அனைவரும் அறிந்திடவே அதை செப்பிடும் சோழரின் பெருங்குலமே. அதை செப்பிடும் சோழரின் பெருங்குலமே. ஏடு தந்தானடி தில்லையிலே, அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே. இறைவனை நாட இன்னிசை பாட, திருமறை கூறிடும் அறநெறி கூட, ஏடு தந்தானடி தில்லையிலே. ஏ சம்போ மகாதேவா சர்வேசுரா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டோர்க்கும் இறைவா போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, கையிலை மலையானே போற்றி போற்றி. பருவங்கள் மாறி வர வருடங்கள் ஓடிவிட, இழந்த என் எண்ணிமைகளை உன்னில் கண்டேனே. எழுதிடும் உன் வீரலில் சிரித்திடும் உன் இதழில் கடந்த என் கவிதைகளை கண்டு கொண்டேனே. துருவங்கள் போல் மேலும் இடைவெளி அன்று, ஓ தோள்களில் உன் மூச்சு இழகிறதென்று. தனதானன தரணம் தம், தனதானன தரணம் தம். உனக்கென்ன வேணும் சொல்ல, உலகத்தை காட்டச் சொல்ல. புது இடம் புது மேகம் தேடி போவோமே. பிடித்ததை வாங்கச் சொல்ல, வெறுப்பதை நீங்கச் சொல்ல. புது வெள்ளம் புது ஆறு நீந்தி பார்ப்போமே. இருவரும் பகலிரவு, ஒரு வெயில் ஒரு நிலவு. தெரிந்தது தெரியாதது பார்க்க போறோமே. உலகெனும் பரமபதம் விடிந்த பின் உயர்வு வரும். நினைத்தது நினையாதது சேர்க்க போறோமே. ஒரு வெள்ளி கொலுசு போல இந்த பூமி சினுங்கும் கீழே, அணியாத வைரம் போல அந்த வானம் இருக்கும் மேல. ஆ ஆ கலியுக
கலியுகத்தில் முக்திக்கு ஒரே வழி நாம சங்கீர்த்தனம் என்பது அனைவரும் அறிந்ததே. பாட்டு பாட தெரியலையே என்று கவலை வேண்டாம். பஜனை பண்ண தெரியவில்லையே என்ன வருந்த வேண்டாம். சமஸ்கிருத ஸ்லோகங்களை பிழையில்லாமல் உச்சரிக்க முடியவில்லையே என ஆதங்கம் வேண்டாம். இந்த 5 நாமங்கள் மட்டுமே போதும் நம்மை உய்விக்க, உயிர்ப்பிக்க, உயர்வடையச் செய்ய. பகவான் தான் எத்தனை எளிமையானவர், கருணையானவர். எப்படியாவது மனிதன் தம்மை நோக்கி ஒரு அடியாவது எடுத்து வைக்க மாட்டானா என்ற ஆசையோடு காத்து கொண்டிருக்கிறாராம் பகவான். முதல் நாமம் ராமா. ராமா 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 என்று ஒரு நாளைக்கு எத்தனை தரம் முடியுமோ மனதில் அத்தனை தடவை சொல்லுங்கள். மனதில் சஞ்சலங்கள், துக்கங்கள், குழப்பங்கள், வேதனைகள் வரும்பொழுது தனியாக ஓரிடத்தில் அமர்ந்து மனதிற்குள் ராமநாமத்தை சொல்லுங்கள். மனம் அமைதி பெறுவது நிச்சயம். ராமா என்ற நாமத்தை கேட்டாலே அனுமன் அந்த இடத்தில் வந்து அமர்ந்து விடுகின்றார். அப்புறம் நமக்கு என்ன வேண்டும்? 2வது நாமம் கிருஷ்ணா. இந்த நாமமே பாண்டவர்களையே கூடவே இருந்து காத்தது. குந்தி கிருஷ்ணனிடம் கேட்டவரம், கிருஷ்ணா எனக்கு கஷ்டங்களை கொடு, அப்பொழுதுதான் உன்னை மறவாமல் இருப்பேன் என்றாளாம். கஷ்டங்களை தாங்கும் மன வலிமையை கொடுக்கும் நாமம். கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரும் நாமம் கிருஷ்ணா கிருஷ்ணா. 3வது நாமம் நாராயணா. சிறுவன் பிரகல்லாதனை காத்த நாமம். எத்தனை இடர்கள் அவன் அடைந்த போதும் அவனை காப்பாற்றிய நாமம். பகவானுக்கு பிடித்த குழந்தை பிரகல்லாதன். அதுபோல் நாமும் தான். ஆண்டாள் தன் பாசுரத்தில் நாராயணனே நமக்கே பறை தருவான் என்ற ஏகாரத்தில் பெருமை பொங்க சொன்ன நாமம். 4வது நாமம் கோவிந்தா. துச்சாசனன் பாஞ்சாலியை சபையில் தூகில் உரித்த போது நிர்கதியாக நின்ற அவளுக்கு கை கொடுத்த நாமம். தனக்கு 2 கைகளையும் உயர தூக்கி கோவிந்தா கோவிந்தா என கதறிய போது அவள் மானத்தை காப்பாற்றிய நாமம். அன்றும் இன்றும் இன்றும் திருமலையில் ஒலித்துக் கொண்டே இருக்கும் நாமம் கோவிந்தா கோவிந்தா. 5வது நாமம் நரசிம்ஹா. பக்தர்கள் கேட்டதை உடனே கொடுப்பவனாம். நாளை என்பதே இல்லை நரசிம்மனுக்கு. அதனால்தான் பிரகல்லாதன் அழைத்த உடனே தூணை பிளந்து கொண்டு வந்தான். நீயே கதி என சரண் அடைந்த அடியார்களுக்கு உடனே கஷ்டங்களில் இருந்து விமோசனம் கொடுப்பானாம். ஆகட்டும், அப்புறம் பார்க்கலாம் என்று சொன்னதே இல்லையாம். இந்த எளிமையான 5 நாமங்களையும் எப்போதும் நான் தழும்பேற கூறுவோம். இந்த நாமங்கள் நம்மை ஓய்விக்கும் என்பதில் எல்லளவும் ஐயமில்லை. ஓம் நமோ நாராயண. நீயே கதி ஐயா. குயிலு கரும் குயிலு மாமே மன குயிலு கோலம் போடும் பாட்டாலே மயிலு இளமயிலு மாம கவி குயிலு ராகம் பாடும் கேட்டாலே செய்தி சொல்லும் பாட்டாலே ஒன்னு எண்ணினானே உள்ளம் வாடி போனே கன்னி பொன்னுதானே ஏ மாமனே ஏ மாமனே. ஒத்தையில அத்த மக ஒன்ன நினைச்சு ரசிச்ச மக கண்ணு 2ம் மூடலையே கால நேரம் கூடலையே ஒரு சனம் தூங்கிருச்சு ஊத காத்தும் அடிச்சிருச்சு பாவி மனோ தூங்கலையே அதுவும் ஏனோ புரியலையே. மாமை ஓதடு பட்டு நாதம் தரும் குழலு நானா மாறக்கூடாதா நாளும் தவம் இருந்து நானும் கேட்ட வரம் கூடும் காலம் வாராதா மாமை காதில் ஏறாதா நிலா காயும் நேரம் நெஞ்சுக்குள்ள பாரம் மேலும் மேலும் ஏறும் இந்த நேரம்தான் இந்த நேரம்தான்
ஒன்று எண்ணி போட்டு வச்சேன், ஓலப்பாய போட்டு வச்சேன், இஷ்டப்பட்ட ஆசை மச்சான் என்ன ஏங்க ஏங்க வச்சான். ஒரு சனம் தூங்கிருச்சு, ஊத காத்தும் அடிச்சிருச்சு, பாவி மனம் தூங்கலையே, அது ஏனோ புரியலையே. கோகிலமே நீ குரல் கொடுத்தால் உந்தன் கும்பிட்டு கண்ணடிப்பேன். கோபுரமே உன்னை சாய்ந்து கொண்டு உந்தன் கூந்தலில் மீன் பிடிப்பேன். வெண்ணிலவே உன்னை தூங்க வைக்க உந்தன் விரலுக்கு சொடுக்கெடுப்பேன். வருட வரும் பூங்காற்றையெல்லாம் கொஞ்சம் வடிகட்டி அனுப்பி வைப்பேன். என் காதலின் தேவையை காதுக்குள்ளோதி வைப்பேன். உன் காலடி எழுதிய கோலங்கள் புது கவிதைகள் என்றுரைப்பேன். என்னவளே அடி என்னவளே எந்தன் இதயத்தை தொலைத்து விட்டேன். எந்த இடம் அது தொலைந்த இடம், அந்த இடத்தையும் மறந்து விட்டேன். உந்தன் கால் குலுசில் அது தொலைந்ததென்று உந்தன் காலடி தேடி வந்தேன். காதல் என்றால் பெரும் அவஸ்தை என்று உன்னை கண்டதும் கண்டு கொண்டேன். எந்தன் கழுத்தும் வரை என்று காதல் வந்து இரு கண் விழி பிதுங்கி நின்றேன். என்னவளே அடி என்னவளே எந்தன் இதயத்தை தொலைத்து விட்டேன். கன்னத்தில் முத்தத்தின் ஈரம் அது காயவில்லையே, கண்களில் ஏனந்த கண்ணீர் அது யாராலே. கண்ணியின் கழுத்தை பார்த்தால் மனமாகவில்லையே, காதலன் மடியில் பூத்தால் ஒரு பூ போலே. மன்னவனே உன் விழியால் பெண் விழியை மூடு, ஆதரவாய் சாய்ந்து விட்டால் ஆரிரரோ பாடு. யார் இவரோ இவர் யார் எவரோ, பதில் சொல்வார் யாரோ. என்ன சத்தம் இந்த நேரம் உயிரின் ஒளியா, என்ன சத்தம் இந்த நேரம் நதியின் ஒளியா. கிளிகள் முத்தம் தருதா, அதனால் சத்தம் வருதா அடடா. என்ன சத்தம் இந்த நேரம் உயிரின் ஒளியா, என்ன சத்தம் இந்த நேரம் நதியின் ஒளியா. கூந்தலில் நுழைந்த கைகள் ஒரு கோலம் போடுதோ, தன்னிலை மறந்த பெண்மை அதை தாங்காதோ. உதட்டில் துடிக்கும் வார்த்தை அது உலர்ந்து போனதோ, உள்ளங்கள் துடிக்கும் ஓசை இசையாகாதோ. மங்கை இவள் வாய்த்திறந்தால் மல்லிகை பூவாசம், உடையெல்லாம் பெண் பெயரை உச்சரித்தே பேசும். யார் இவர்கள் இரு பூங்குயில்கள், இளம் காதல் மான்கள். என்ன சத்தம் இந்த நேரம் உயிரின் ஒளியா, என்ன சத்தம் இந்த நேரம் நதியின் ஒளியா. கிளிகள் முத்தம் தருதா, அதனால் சத்தம் வருதா அடடா.
மாலை அந்திகளில் மனதின் சந்துகளில் தொலைந்த முகத்தை மனம் தேடுதே. வெயில் தாரொழுகும் நகர வீதிகளில் மையல் கொண்டு மலர் வாடுதே. மேகம் சிந்தும் இரு துளியின் இடைவெளியில் துருவி துருவி உன்னை தேடுதே. உடையும் நுரைகளிலும் தொலைந்த காதலனை உருகி உருகி மனம் தேடுதே. அழகிய திருமுகம் ஒரு தரம் பார்த்தால் அமைதியில் நிறைந்திருப்பேன். நுனி விரல் கொண்டு ஒரு முறை தீண்டு 100 முறை பிறந்திருப்பேன். பிறை வந்தவுடன் நிலா வந்தவுடன் நிலா வந்ததென்று உள்ளம் துள்ளும். நிழல் கண்டவுடன் நீ என்று இந்த நெஞ்சம் நெஞ்சம் இன்னும் ஒரே பார்வையட ஒரே வார்த்தையட ஒரே தொடுதல் மனம் ஏங்குதே. முத்தம் போடும் அந்த மூச்சின் வெப்பம் அது நித்த வேண்டும் என்று ஏங்குதே. வேர்வை பூத்த முந்தன் சட்டை வாசம் என்று ஒட்டும் என்று மனம் ஏங்குதே. முகம் பூத்திருக்கும் உடையில் ஒன்றிருந்து கொத்தும் இன்பம் கண்ணும் கேட்குதே கேட்குதே. எங்கே எனது கவிதை கனவிலே எழுதி மடித்த கவிதை.